ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஷாப்பில் என்ன ப்ராடக்ட்டை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சன்ஃப்ளவர் சீடுங்க. இந்த சன்ஃப்ளவர் சீட் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வளர்க்குற பெட் அனிமல்ஸ், அதாவது கிளி, பேரட், நிறைய இதுக்கு இது ஃபுட்டாக மெயினாக இதை தான் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அந்த இதில் பார்த்துட்டிங்கன்னா இன்றைக்கி நம்ம சன்ஃப்ளவர் சீடை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த சன்ஃப்ளவர் சீட் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு 1/2 kg 1 kg 5 kg இது மாதிரி உங்களுக்கு அவைலபிளாக உங்களுக்கு கிடைக்குது. ஜஸ்ட்டு நீங்கள் எப்படி இது பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் தரேன். நீங்கள் அதை ஜஸ்ட் உங்கள் ஃபோனில் சேவ் பண்ணி வச்சுட்டு உள்ளுக்குள்ளே போய் நம்ம கார்ட்டுக்குள்ளே போய் நம்மளுக்கு தேவையான அளவை நீங்கள் புக் பண்ணிவிட்டு ஜஸ்ட் எனக்கு ஃபார்வர்ட் பண்ணி விட்டால் போதும். நான் ஆட்டோமேட்டிக்காக ஆர்டர் ஃபார்வர்ட் ஆயிரும். நீங்கள் பே பண்ணணும். ஜஸ்ட்டு நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் ஆன்லைனில் பே பண்ணால் மட்டும்தான் உங்கள் ஆர்டர் நெக்ஸ்ட்டு உங்களுக்கு போகும். உங்களுக்கு டெலிவரி சார்ஜஸ் வராது. ஸோ இந்த சன்ஃப்ளவர் சீட் பார்த்துட்டிங்கன்னா இன்றைக்கி அமேசான், மீஷோ, ஃப்ளிப்கார்ட் எல்லா ஆன்லைன் அண்ட் ஆஃப்லைன் ஸ்டோர்லையுமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. பட் ஆனால் இந்த அமேசான், ஃப்ளிப்கார்ட் இது மாதிரி வாங்கும்போது உங்களுக்கு டெலிவரி சார்ஜஸ் வருங்க. அது மட்டும் கிடையாது, டெலிவரி சார்ஜஸ் இல்லை, நீங்கள் ப்ரைம் மெம்பர்ஷிப் வச்சுருக்கீங்க, இது மாதிரி மெம்பர்ஷிப் வச்சுருந்தாலும் உங்களுக்கு ஸ்டார்டிங் ப்ரைஸே உங்களுக்கு 1 kg பார்த்தீங்கன்னா 250 ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதே சன்ஃப்ளவர் சீடு தான் உங்களுக்கு அமேசான் அண்ட் ஃப்ளிப்கார்ட்டில் எல்லாமே செல் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் நம்மளுக்கு பார்த்துட்டிங்கன்னா இன்றைக்கி நம்மளோட ஷாப்பை பொறுத்தளவு ரொம்ப விலை கம்மியாக உங்களுக்கு நம்ம கொடுக்க போகிறோம். ப்ரைஸிங் அந்த விலை கம்மி நம்ம சொல்லியிருக்கோம். அதோட ப்ரைஸிங் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பரை சேவ் பண்ணி வச்சுட்டு நீங்கள் உள்ள செக் அவுட் பண்ணி பாருங்கள். பர்ச்சேஸ் பண்ணும்போது எந்த ஒரு டெலிவரி சார்ஜஸும் வரப்போகிறது கிடையாது. அண்ட் தட் உங்களுக்கு 1/2 kg 1 kg அண்ட் 5 kg வரைக்குமே நம்ம டெலிவரி கொடுக்க போகிறோம். அண்ட் உங்களுக்கு தேவையாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் உங்கள் தேவையான ஆர்டர்ஸை எனக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். இல்லைங்க எனக்கு இப்போதைக்கு தேவையில்லை அப்படின்னு நினச்சாலும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எப்போ தேவைப்படுதோ நீங்கள் அன்றைக்கி நீங்கள் புக் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். அது மட்டும் கிடையாது, இந்த இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எதுவும் தேவைப்பட்டாலும் இந்த வீடியோவும் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலில் பார்த்துட்டிங்கன்னா அடுத்தடுத்து நம்ம நிறைய காம்போ ஆஃபர்ஸ் போடுவோம், நிறைய டிஸ்கவுண்ட், அதாவது சூப்பர் டீல்ஸ்லாம் நிறையா வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் பார்த்துட்டிங்கன்னா அப்பப்போ நம்ம சேனலில் செக் அவுட் பண்ணியும் பாருங்கள். தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக வாங்கிக்கலாம். இல்லை நான் ஜஸ்ட்டு ப்ரைஸ் செக் அவுட் பண்ணாலும் நீங்கள் நம்ம நம்பரை சேவ் பண்ணி வச்சுட்டு செக் அவுட் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். டேரெக்டாக பார்த்துட்டிங்கன்னா ஃபார்மர்ஸ்லேருந்தே பர்ச்சேஸ் பண்ணி நம்ம டேரெக்டாக நம்ம செல் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் தேவை அப்படின்னு நினச்சிட்டிங்கன்னா, இந்த சன்ஃப்ளவர் சீட் உங்களுக்கு தேவை அப்படின்னு நினச்சிட்டிங்கன்னா நீங்கள் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, அதை நீங்கள் செக் அவுட் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இல்லை ஃப்யூச்சரில் தேவைனாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தேங்க்யூ.